வணக்கம் மக்களே, வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் அஜய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காரைக்கால் பையன். இந்த வியூ நல்லா இருக்குல்ல, அழகாக ட்ராக் போகிற மாதிரி ட்ரெயினில் போகும்போது அதில் என் பேர் நல்லா இருக்குதுங்க. ஸோ இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடா வாட்டர் ஃபால்ஸுங்க. ஸோ அது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்பாட்னே சொல்லலாம். சென்னைக்கு மிக அருகில்னு சொல்ல முடியாது, ஆனால் சென்னையிலேருந்து ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். ரைட்டா, ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் நம்மளோட அந்த கேங் திருப்பி ஒன்று சேர்ந்தால் என்ன ரியாக்ட் ஆகும், அதில் ரியாக்ட் ஆனதாங்க இந்த தடா ட்ரிப்பு. தடா வாட்டர் ஃபால்ஸ் சென்னையிலேருந்து நியர்பை சென்னை தான். சென்னை சென்ட்ரல்லேருந்து கும்முடிப்பூண்டி ட்ரெயின் வரணுங்க. ஸோ கும்முடிப்பூண்டி ஸ்டாப்பிங் வந்ததும் அங்கேருந்து ஒரு 200 மீட்டர்ஸ் வாக்கப்பில் பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் தடா ஃபால்ஸ்க்கு பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக போவோம். ஃபால்ஸோட பேர் வந்து உப்பலமடுகு வாட்டர் ஃபால்ஸுங்க. ஸோ பேர் நல்லா இருக்குல்ல. சென்னையோட லோக்கல் ட்ரெயின் ட்ரிப் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த ஃபீல். லோக்கல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற ஃபீல். எண்ணூறா? அது இப்போ அது 900 போகிறோம். அப்போ 900 போகிறோம். தங்கதுரை ஜோக்கூடாது தான் கற்றுட்டா. என்னையும் கவர் பண்ணிட்டல, அதுக்கு அழகா கும்முடிப்பூண்டியை ரீச் ஆனால் நாங்கள் தடாக்கு பஸ் ஏறினோங்க. பாருங்களேன், தடாக் போகிற வழியில் இந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுங்க. ஏதோ ஒரு ஊர் திருவிழான்னு நினைக்கிறேன். நிறையா ஐட்டம்ஸ்லாம் கொண்டு போகிறாங்க பாருங்கள், கூட வச்சு. ஸோ பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. ஒரு அநேகமாக அந்த மேலே சவுண்டு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சுங்க. கை கால்லாம் பஸ்ஸுக்குள்ளேயே தாளம் போட்டுச்சு. ஆனால் பஸ்ஸாக போனதுனால நம்மளால் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல. ஆனால் பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. ஸோ பஸ்லேருந்து இறங்கின உடனே நீங்கள் வந்து அங்கே ஒரு லோக்கலில் ஒரு ஆட்டோ பிடிக்கணுங்க. ஏன்னா அங்கே டேரெக்டாக நீங்கள் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. லோக்கல் ஆட்டோ தான் பிடிக்கணும். லோக்கல் ஆட்டோ சார்ஜஸ் பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் அப்பான் பர்சனுங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு 5 பேர் போனதுனால எங்களுக்கு வந்து 1800 கொடுத்தோங்க கரெக்டாக. ஸோ 800 நாங்கள் கொஞ்சம் பார்கெயின் பண்ணுவோம். 800 ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு யோசித்தோம். ஸோ 800 வந்து போகிறதுக்கு மட்டும் இல்லைங்க, போய் விட்டுட்டு திருப்பி அவங்களே அங்கே வெயிட் பண்ணி நம்மளை கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதுக்கு தான் அந்த 800 ருபீஸ். ஆரம்பத்தில் எங்களுக்கு 800 கொடுக்க மனசு வர்றதாங்க. ஒரு 800 அப்படின்னு தோணுச்சுங்க. பட் வந்து அவர் எங்கள் ஆட்டோ நம்மகிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அந்த ரோட் ரொம்ப டஃப்பாக இருக்கும், அது கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் ரோடிங் தாங்க. மேபி ஆஃப் ரோட் அட்வென்ச்சர் ரைட் ரோட்டில் ரைட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நீங்கள் கண்டிப்பாக தடா ஃபால்ஸுக்கு போகலாம். ஸோ அந்த ரோடே ஒரு ஆஃப் ரோடு மாதிரி தான் இருந்துச்சு. ஆஃப் ரோடு தான். படு குழுக்களுங்க ஆட்டோ, பயங்கரம். நாங்கள் அந்த உண்மையே சொல்லலாம், அந்த ஆட்டோவிலேருந்து இறங்கி திருப்பி போயிட்டு ரிட்டன் வந்ததுக்கப்புறம் அந்த அண்ணன் கேட்டது 800 அஷ்யூர்டு ஒர்த்து அப்படின்னு தோணுச்சுங்க. ஸோ நாங்கள் 5 பேர் போனதுனால எங்களுக்கு 800 ருபீஸ்க்கு சார்ஜஸ் பண்ணாங்க. பட் அவரே என்கிட்ட சொன்னார், இதே நாங்கள் 3 பேர்லாம் போனீங்கன்னா 1200 சார்ஜஸ் பண்ணுவோம்ப்பா. அந்த ரோடை பாருங்களேன், ஆஃப் ரோட் மாதிரி தானே இருக்குது. ஆஃப் ரோட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றவங்க, ஆஃப் ரோட்டில் பைக் ஓட்டணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக இங்கே ஆட்டோ எடுத்துகிட்டு உங்களோட பைக்கை கொண்டு வரலாங்க. ஹிமாலயன் ரைடர்ஸ் யார் இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு ரோடு தான் இது. தயவு செய்து ஸ்கூட்டிலாம் கொண்டு வந்துடாதீங்க. ஏன்னா சுத்தமாக தாக்கு பிடிக்கல. 2-3 பேர் கீழே வந்தது நானே என் கண்ணால் பார்த்தேன். ஏன்னா அந்த ஊர் சாங்கை போட்டுட்டாருங்க ஆட்டோவில். ஆனால் அங்கேருந்து ஆட்டோவில் ஒரே தெலுங்கு பாட்டு தாங்க. நல்லா இருந்துச்சுங்க அந்த பாட்டு கேட்க. ஆனால் என்ன பாட்டில் ஒரு கண்டன்னு புரியல. அந்த மியூசிக் கேட்க நல்லா இருந்துச்சு. சைடில் வியூஸ் பாருங்களேன், ஆட்டோவில் போகும்போது நல்லா அழகாக மலைலாம் ரொம்ப அழகாக சுற்றி மலை தான். ஃபாரஸ்ட்டோட தானே போகிறோம். ஸோ சுற்றி மலை, அந்த வியூஸ்லாம் நல்லா இருந்துச்சுங்க. வரைக்கும் அந்த ஆட்டோவில் போகிற ஒரு குழுக்கள் சூப்பராக இருந்துச்சுங்க அந்த ஃபீல். நீங்கள் மேலே ஏறினோடனே ஒரு செக் போஸ்ட் வருங்க. ஸோ செக் போஸ்ட்டில் உங்கள் பேக்லாம் செக் பண்ணுவாங்க. நீங்கள் எதாவது வச்சுட்டு என்னென்ன எடுத்துகிட்டு போகிறீங்க, ட்ரிங்க்ஸ் எதாவது கொண்டு போகிறீங்களா, சரக்கு கொண்டு போகிறீங்களா, ஃபுட்டு எதாவது கொண்டு போகிறீங்களா செக் பண்ணுவாங்க. ஈவன் கேமரா கூட சார்ஜஸ் போட்டிருந்தாங்க. பட் கேமராக்கெலாம் பேசாமல் சார்ஜஸ் வாங்கலைங்க. ஸோ சார்ஜஸ் ரொம்ப கம்மி தாங்க. பெர் பர்சன் 50 ருபீஸ் கொடுத்தோம். டோட்டலாக 5 பேர் போனோம், 250 ருபீஸ். ஆட்டோக்கு வந்து சார்ஜஸ் வந்து ஒரு 200 ருபீஸ் வாங்கினாங்க. ஓகே அப்படின்னும் இதாங்க ஸ்பாட்டு. ஸோ இங்கே ஆட்டோக்காரர் இங்கே இறக்கி விட்டுருவார். ஸோ அந்த ஆட்டோனை நம்மளை மேலே கொண்டு போய் விட்டுட்டு ரிட்டனும் நம்மளை அவங்க இறக்கி கூப்பிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஒரு நாளைக்கு இந்த ஒரு ட்ரிப்பு தானாங்க.
அது எக்ஸ்ட்ரா ட்ரிப் அடிக்க மாட்டாங்களாம். இப்போ நம்மளை புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸோ நம்மளை மேலே விட்டுட்டு கீழே வரலிக்க அவங்களுக்கு அந்த ஒரு ட்ரிப்பு தாங்க. ஸோ அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. நம்ம அங்கே நம்மள்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிப்பாங்கங்க. ஸோ நம்ம முடிச்சுட்டு வெளியே ஃபோன் அடித்தா பிக்கப் பண்ணிப்பாங்க. அவங்க அது வரைக்கும் மேலேயே தான் இருப்பாங்களாங்க அவங்க. ஸோ பரவாயில்லைங்க, 800 ருபீஸ்க்கு இது ஒரு நல்ல சர்வீஸ் தான். ஒர்த்து 800 கொடுத்து ஒரு ஆட்டோ புக் பண்ணி கொண்டு வரது. ஏன்னா எல்லோரும் பைக்கில் கொண்டு வர முடியாது, எல்லாேருக்கும் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, நினச்சி பாருங்களேன். ஸோ எவ்வளோ தேவை. இந்த ஃப்ரண்ட்டில் இந்த பாத்து நல்லா இருக்குல்லங்க, அழகாக இரும்பு கம்பி சின்ன அந்த பாத்து அதில் வாட்டரை கிராஸ் பண்ணுறதுக்கு சூப்பர் வியூங்க. அது பார்க்க அந்த ஃபீல் வந்துருச்சுங்க. ஃபால்ஸ் வந்துட்டோன்ற ஃபீல் வந்துருச்சுங்க. பட் ஆனால் ஃபால்ஸ் கிட்ட வந்துச்சு தவிர உண்மை என்னென்னா ரொம்ப கஷ்டங்க. மேலே ஏறி போயிட்டே இருக்கணும். இது ஒரு ட்ரெக்கிங் தான். இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்க இந்த ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெக்கிங் பாயிண்ட்டுங்க. இது மேலே ஏற நீங்கள் விதவிதமாக பார்க்கலாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்படித்தாங்க மலை மாட்டுன்னு போயிட்டே இருக்குதுங்க. அது ஒரு ட்ரெக்கிங் பாயிண்ட்னே சொல்லலாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு மேலே போகிறீங்களோ அவ்வளோக்கு அழகான ஃபால்ஸ் நிறையா பார்க்கலாம். இதுக்கு நடுவில் அந்த நம்ம போகிற வழியிலே சைடில் நிறையா வேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்குன்னா அந்த இடத்துலையும் நீங்கள் குளிக்கலாங்க. உண்மை அதுதான். ஏன்னா அந்த ஃபால்ஸ் தண்ணி கீழே இறங்கி வருதில்ல, ஸோ அந்த சைடில் பாத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாத்தில் இறங்கி போனீங்கன்னா நீங்கள் குளிக்கிறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் கிடச்ச மாதிரியே இருக்கும். நல்லா இருக்குங்க. அந்த வியூஸ்லாம் நல்லா இருக்குங்க. அதை பார்க்கும்போது அந்த சைடில் இருக்க அந்த வியூஸு சைடில் பார்த்துருக்கும்போது, ஸோ நீங்கள் போகும்போது உங்களுக்கு பாருங்கள். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பாத் போதில் இந்த பாத்து உள்ளே போனீங்கன்னா அந்த தண்ணியோட வாட்டர் ஃபால்லேருந்து தண்ணி இறங்கி வரும். அந்த இடத்துல எனக்கு ஒரு ஃபேமிலியாக போகிறீங்க, தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுங்க, ப்ராப்ளமே இல்லை. ஸோ ஃபால்ஸ்னால் எல்லோரும் வருவாங்க. உங்களுக்கு அந்த சான்ஸ் கிடச்சிது, யாரும் வராமல் கூட இருக்கலாம் அந்த சைடு. ஸோ நாங்கள் வந்தப்போ பெருசாக ஒன்றும் யாரும் இல்லைங்க. நாங்கள் ஒரு இடத்துல போனோம், ஒரு 10 மெம்பர்ஸு, ஒரு சின்ன பசங்க 5 பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் போனோம். ஸோ அதில் நாங்கள் போகும்போது அவங்க கிளம்பிட்டாங்க மோஸ்ட்லி. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஒரு ப்ரைவேட் ஸ்பாட் மாதிரி. ஆல்மோஸ்ட் நாக்கு தள்ளுது, முடியல. ரொம்ப தூரம் நடந்தால் மாதிரியே ஃபீல் ஆகுது. 1 கிலோமீட்டர் தான் நடக்கணும்னு சொன்னாங்க, ஆனால் நடக்கிற டிஸ்டன்ஸ் என்னமோ 10 கிலோமீட்டர் மாதிரி போயிட்டே இருக்குது. ஒரு வேளை இவ்வளோ தூரம் நடந்து ரொம்ப ஆச்சான்னு தெரில. இது வரைக்கும் பாருங்கள், இந்த ஒரு செக் பாயிண்ட்டு தாங்க. ஸோ இங்கே நிறையா தண்ணி ஒரு செக் டேம் மாதிரி இந்த பாயிண்டில் தாங்க ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. ஸோ முக்கியமான ஸ்பாட் இந்த இடத்துலன்னு சொல்லலாம். எத்தனை பேர் இருக்காங்க பாருங்களா. ஸோ ஃபேமிலியாக எல்லோரும் இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல ஹைட் நிறையா வேரியேஷன் இருக்குது. ஸோ ஆழம் இருக்காதுன்னு நினச்சி போனீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா டெப்த்து வேரியேஷன் வேறு. ஏதோ ஒரு பாறை கீழே பாறைலாம் இருக்குதுங்க. ஸோ இனிஷியலாக ஸ்டார்டிங்கில் ஒரு இடுப்பளவு தண்ணி இருந்தாலும் போகும்போது ஒரு நிறைய வேரியேஷன் வச்சுங்க. ஸோ நடுவில் ஒரு இடத்துல நானே ஃபுல்லாகவே முக்கிட்டேன், கீழே உள்ள முழுகிட்டேன். எனக்கு மேலே கொஞ்சம் கேப்பே இருந்துச்சு, ஹைட் இருந்துச்சு. ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க இந்த இடத்துல கொஞ்சம் தைரியமாக எல்லா சைடுமே போகலாம். ஸ்விம்மிங் தெரியல அப்படின்னா கொஞ்சம் முனையிலே நின்று உங்கள் சேஃப் ஜோன் பார்த்து நீங்கள் அங்கே நிற்க வேண்டியதாங்க. ஸோ எவ்வளோ தண்ணி பாருங்களா. ஸோ இது தண்ணி ஒரு டேம் மாதிரிங்க. அந்த இடம் தண்ணி தேங்கியிருக்குன்னா எல்லாருமே அந்த இடத்துல குளிப்பாங்க, நிறைய பேர் ஃபேமிலி. இங்கே போனதோடு நாங்கள் வரும்போது இன்னும் அதிகமாக இருந்தாங்கங்க. ஸோ இந்த இடத்துல எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். ஏன்னா இது டெப்த்து வேரியேஷன் அதிகங்க, டெப்த்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. எப்போதும் போல் காடுனாலே குரங்குகள் இருக்க தான் செய்யும். ஸோ அங்கே பாருங்கள், ஒருத்தர் தாய் போயிட்டுருக்காரு, சைடில் அண்ணன் நடை போடுறாரு. நல்லா இருந்துச்சுங்க அந்த இடம் பார்க்க. ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஸ்பாட்னே சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இன்னும் ஒரு நாள் ட்ரக் பண்ணி மலை ஏறி போகணுங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அவ்வளோ தூரம் நடந்தேன்னா ஒரு மாதிரி எனக்கே மூச்சு முடியல.
சுத்தமாக நாக் அவுட் மாதிரி ஆகிடுச்சு. இன்னொரு முக்கியமான ரீசன் என்னென்னா, நாங்கள் போன டைமில் மலை மேலே தண்ணி இல்லைங்க. ஸோ வாட்டர் ஃபால்ஸில் அந்த ஃபோர்ஸ் சுத்தமாக குறைஞ்சிருச்சு. ஸோ அழகான ஸ்பாட் நிறையா இருக்குது, பட் அங்கே பார்க்கணுன்னா அந்த இடத்துல தண்ணி இல்லை. ரொம்பவே ஒரு போனதே இல்லாமல் எதுக்கு போகணுன்றது தெரியாமல் ஆயிடுச்சுங்க. அது தண்ணி வேகம் இல்லாமல் போயிடுச்சுங்க. ஸோ பைப்பு திறந்து விட்டால் தண்ணி வர மாதிரி கொஞ்சம் ஒரு ஃப்ளோ இருக்குது, பட் அந்தளவுக்கு இல்லைங்க. இன்னொன்னா எனக்கு முன்னாடி மேலே போய்ட்டு ஒருத்தர் சின்ன பையன் ஏறி வந்தாங்க. ஆப்போசிட்டில் ஒருத்தர் வந்தார். ஒரு அஃப்கோர்ஸ் நம்ம என் ஏஜ்லேயே ஒரு பர்சன் ஒருத்தர் வேகமாக ஏறிட்டு சீக்கிரம் வந்துட்டார். அவர் வரும்போது அவர் ஃபேஸில் ஒரு இரிட்டேஷன் இருந்துச்சுங்க. என்ன ப்ரோ மேலே தண்ணி ஃபால்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டப்போ, வாட்டர் லெவல் எப்படி இருக்குன்னு கேட்டப்போ அவர் ஒரு விரத்திலே போனாருங்க. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மலை ஏறி போய் சொன்னாருங்க. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மலை ஏறி போய் ஒன்றுமே இல்லை ப்ரோ, வேஸ்ட்டு, அங்கே போகாதீங்க. ஸோ நீங்கள் முனையிலே குடிங்க, அந்த டேம் கிட்டே குளிங்க, தண்ணி தேங்கிக்கலாம், அங்கேயே குளிங்கன்னு சொன்னாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த ஸ்பாட்டை கண்டுபிடிச்சோம். ஸோ இந்த ஸ்பாட்டில் ஒரு 5 சின்ன பசங்க ஃபஸ்ட்டு குளிச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் போனப்போ அவங்க ஏஞ்சி வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சுங்க. ஸோ அந்த ஃப்ரெஷ் வாட்டரோட ஃபீலை நாங்கள் ஃபீல் பண்ணோங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க அந்த ஃபீலு. ஃப்ரெஷ் வாட்டர் நார்மலாக ஸ்விம்மிங் பூலில் குளிக்கும்போது அதில் இல்லாமல் அந்த மழை தண்ணி, அந்த ஃப்ரெஷ் வாட்டரோட ஃபீல் அது இருந்துச்சு. தண்ணி நல்லா இருக்குல்ல, க்ளீனாக இருக்குது பாருங்கள் தண்ணி அழகாக அந்த சைடில் பாருங்களா. ஸோ உள்ளே கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சுங்க. அசையாமல் இருந்தால் உள்ளே நிறையா மீனுங்க. ஒரு நீங்கள் 20 செகண்ட் தண்ணிக்குள்ளே அசையாமல் இருந்தீங்கன்னா போதுங்க, உங்கள் சுற்றி ஃபுல்லாக மீன் குட்டி குட்டி மீன் கடிச்சிக்கினே இருக்குங்க. அழகாக இருந்துச்சுங்க. அது ஃபீல் நல்லா இருந்துச்சுங்க பார்க்க. பசங்கள்லாம் அதுக்காகவே ஓரமாக எங்கேயோ உட்காந்துட்டாங்க. நான் நிறையா அலும்பல் பண்ணேங்க. ஸோ ரிட்டன் வரும்போது பாருங்கள், ஒருத்தர் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா. குரங்கு கூட்டம் எப்போதும் போல் நிறையா இருந்துச்சுங்க. பட் இந்த வாட்டி நான் சாப்பாடுலாம் வாங்கிட்டு போகலங்க. என்கிட்ட எந்த ஸ்நாக்ஸும் எடுத்துகிட்டு போகல. ஸோ அதனால் இதுங்களுக்கு இருந்தாலும் எதுவும் கொடுக்க முடியலை. ஏன்னா அதுங்களும் என் பேக்கை தேடி பார்த்துச்சு. பேக்கை வச்சு ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. குரங்கு பேக்கை ஓப்பன் பண்ணிடுது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா, கேஜெட்ஸ் எதாவது கொண்டு போனீங்கன்னா ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப முக்கியம். குரங்கு பேக் அப்படியே தூக்கிட்டு போயிடுது, திருப்பி வருமானு தெரியாது. பட் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க தாடா அந்த ஃபால்ஸ் போனப்போ. ஒரு டிப்ரெஷன், நீங்கள் ஒரு ஐடி ப்ரொஃபஷன், எங்கேயாவது ஐடி ப்ரொஃபஷனில் இருந்தீங்க, இல்லை ரொம்ப டிப்ரெஸ்டு ஃபேக்ட்ரி ஒர்க்கராக இருந்தீங்க, உங்கள் டிப்ரெஷனை தவிக்க, ஒரு டிப்ரெஷன்லாம் விடுபடுறதுக்கு, உங்கள் வீக்கெண்டை ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான ஸ்பாட்டு. ரொம்ப பட்ஜெட்லேயே இதை முடிக்கலாங்க. ரிட்டன் வரும்போது ஆயதாங்க. ஸோ எனக்கு அங்கே ஒரு 2 பர்சன் எங்கள் கூட எக்ஸ்ட்ரா 2 பர்சன் இருந்தார் குளிக்கும்போது. ஸோ நல்லா பழகுனாங்க. அவங்க 2 பேர் சென்னை சேர்ந்தவங்க, 2 பேர் தான் வலசராகத்தை சேர்ந்தவங்க. ரொம்பவே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. ஸோ அந்த ஒரு டே அவங்க கூட ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக போச்சுங்க, ஃபன் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஸோ இங்கே லேடிஸ்க்கு ட்ரெஸ் மாற்றுறதுக்குன்னு பெருசாக இடம் தேடி பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. ஜென்ஸுக்கு பிரச்சனை இல்லை, எங்கேனாலும் மாற்றிக்கலாம். ஸோ லேடிஸ்க்கு ஒரு ஸ்பாட் இருந்துச்சுங்க ட்ரெஸ் மாற்றுறதுக்கு. கொஞ்சம் சேஃபாக ஒரு இடம்லாம் இருக்குது, பிரச்சனை இல்லைங்க. பட் ட்ரிப் போனபடி சாட்டிஸ்ஃபைடாக முடிஞ்சது. என்ன ஒன்று, அந்த தடா ஃபால்ஸில் இன்னும் அற்புதமாக இருக்குதுங்க மேலே போக. பட் என்னால் அந்த விஷயத்தை பார்க்க முடியலைங்க. அது ஒன்று தாங்க எனக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு வருத்தம் எப்போதும் போல். எனிஹவ் கைஸ், வெரி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல் கைஸ். ஸோ ட்ரிப் ரொம்ப அருமையாக முடிஞ்சது. இத்துடன் நன்றி, விடைபெற்றுக் கொள்கிறேன். இப்படிக்கு அஜய். தேங்க்யூ.